Hello guys, welcome back to my channel. This is Naren. I'm back with another video. இன்னைக்கு சாட்டர்டே 21st January 2024. 3 days முன்னாடி பிகஸ்ட் ஸ்னோ ஸ்டாம் வந்தது. நான் இப்போது வீட் பக்கத்தில் இருக்க பார்க்கம் ஸ்டேடியம் தான் வந்திருக்கேன். அதை ஷூட் பண்ணலான்னு என்னால் பேசக்கூட முடியல. நிறைய டங் ட்விஸ்ட் ஆகுது. ஃப்ரோசன் இங்கே என்னால் ஷட்டர் பட்டன் கூட அழுத்த முடியல. ஃபிங்கர்லாம் செம பெயினாக இருக்குது. ஸோ க்ளவுஸ் கொண்டு வர மாதிரில மறந்துட்டேன். என்னோடய காரு என்னால் எடுக்க முடியல, ஃபுல்லாக ஃப்ரோசன் ஆச்சு. ஸோ இன்றைக்கி சாட்டர்டே லிட்டில் பிட் சன் நான் பார்த்தேன் வெளியே. ஸோ வண்டியை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி வார்ம் பண்ணலான்னு வெளியே வந்தேன். இப்போது நான் பேசாமல் ஜஸ்ட் பேன் மை கேமரா அண்ட் சி ஹவ் த பிளேஸ் அண்ட் சவுண்ட். வாங்க போகலாம். நான் பேசினே இருக்கிறப்ப என் கூட ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு என்னை பார்க்குறதுக்கு. அவருக்கு பசி போல் இருக்குது. நான் ஏதோ கொண்டு வரல, அவருக்கு நான் ஏதோ கொண்டு வந்திருக்கேன்னு நினச்சிருக்காரு சாப்பிட்றதுக்கு. சாரி ஃப்ரெண்ட், ஐ டிடன்ட் பிரிங். நான் சொல்கிறேன் எவ்வளோ கிட்ட இருக்க பாருங்கண்ணா. இப்போ அவங்க ஒரு சீட்டில் கொண்டுட்டாரு. எவ்வளோ கிட்ட இருக்க பாருங்க. என்கிட்ட பேசுறதுக்கு வந்திருக்காரு. ஏதாவது ஒரு கிடைக்குமோன்னு. ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ என்கிட்ட எதுவும் இல்லை. நான் என்ன சொல்கிறது தெரில. உனக்கு எதாவது கொடுக்கணுன்னு எத்தனை வந்துருக்கணும். ஐம் சாரி. கண்டிப்பாக நான் கொண்டு வரேன் நெக்ஸ்ட் டைம் வரப்போ. இப்போ என்ன முடிச்சிடு. சரி, ஷோவில் க்ளோஸாக எனக்காக வந்திருக்கீங்க. யாருமே இல்லை, நான் மட்டும்தான் நிற்கிறேன். ஸோ அவர் என்ன பக்கம் என் கூட பேச தான் வந்திருக்காரு. அவருக்கு கம்பெனி வேணும்ல. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். எங்கடா போயிட்டீங்க? எல்லாம் வந்துட்டு இருந்தீங்க, இப்போ எங்கடா போயிட்டீங்க? ரொம்ப நாள் ஆச்சு மனுஷங்களை பார்த்து அப்படின்னு சொல்கிறாரு அவர். சொல்கிறது எனக்கு புரியுது. நான் கிட்ட போகிறேன், போனால் போயிடுவார் அவர். நான் எங்கே இருக்கா பாருங்கள். இப்போது நான் டிஸ்டன்ஸ் காட்டுறேன். என்னோட கால் ஜஸ்டிஸ் வந்துட்டார். என்கிட்டே வந்துட்டார் அவர். அவர் என்ன சொல்ல போகிறாரு தெரில எனக்கு. இப்போ ரொம்ப க்ளோஸாக இருக்காரு. சி, என்கிட்ட வராரு. வாங்க வாங்க வாங்க. இன்னும் உங்களுக்கு வேணும்? என்கிட்ட எதுவும் இல்லையே. உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட எதுவும் இல்லையே. உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட எதுவும் இல்லையே. ஓகே, குட் பை, ஹேவ் ஃபன், பை. க்ளோஸ் கொண்டு வரலையே நீ பார்த்த. நான் வீடியோ எடுப்போன்னு எனக்கு தெரியாது. மீதி ஜஸ்ட் லைக் தட் ஐ கேம் அவுட் சைட், ஜஸ்ட் ஸ்டார்ட் மை கார் அண்ட் கீப் தி கார் வார்ம். க்ளோஸ் கொண்டு வந்துருக்கேன். கார் தெரிந்தா நான் கார் அங்கே தான் நிற்கு. போயிட்டு நான் பண்ணுறேன்.
ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்டேரிங் செம்ம ஃப்ரீஸியாக இருக்குது. ஓகே, நான் இப்போது காரை வார்ம் பண்ணிட்டு வீட்டுக்கு போக போகிறேன். I'll see you in another video. Thank you so much. Bye.